ஹை ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லட்சுமி குக்கிங் மீடியா. இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பார்க்க போகிறோம்னா, இந்த குளிர் நேரம் மழை நேரத்தில் இருமல் ஜாஸ்தி வந்துட்டு இருக்கும், சளி அதிகமாக பிடிக்கும், இருமல் ஜாஸ்தி வந்துகிட்டே இருக்கும். அப்படி இருமல் அதிகமாக வந்துச்சு, த்ரோட் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தண்ணி வச்சு குடிச்சிங்கன்னா உடனே ரிசல்ட் கொடுக்கும். இருமல் அதிகமாக வந்துச்சுன்னா நம்மளால் வேலையே பார்க்க முடியாது. அது இல்லாமல் நைட்டு தூங்கும்போது இருமல் வந்துகிட்டே இருக்கும், நம்ம தூங்கவே முடியாது, தூக்கமே வராது. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருமல் தொடர்ந்து வர நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி தண்ணி வச்சு குடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஒரு டம்ளர் கிட்ட தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் வந்து 2 ஏலக்காய் பிச்சு போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் ஆகிற மட்டும் நல்லா தண்ணியை வற்ற வச்சுருங்க. வற்றினதுக்கப்புறம் அந்த ஏலக்காய் தண்ணி நல்லா வெதுவெதுப்பான சூட்டில் நீங்கள் குடிக்கிற மாதிரி எந்த அளவுக்கு சூடு குடிக்கணும் அந்தளவுக்கு சூடாக குடிச்சிங்கன்னா இருமல் உடனே கண்ட்ரோல் ஆகும், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போம்லாம் உங்களுக்கு இருமல் ஜாஸ்தி வருதோ அதிகமாக வருதோ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஏலக்காய் தண்ணி போட்டு குடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நான் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்.